ஆனா இளமை பருவத்தை அடைஞ்ச உடனே அவருக்கு வந்து பிராமண கலாச்சாரத்திலேயே மறந்துட்டாரு, உதறிட்டு அவர் வந்து இசை கருவிகள் வாசிக்கிறது, பாடுறது, ஆடுறது, இது மாதிரி நிறைய கற்றுக்கொண்டு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாரு. இதை பார்த்த உடனே அந்த நாட்டு மன்னர் வந்து பிராமணரை தன் அரண்மனைக்கு கூப்பிட்டு அங்கேயே இருந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. இவரும் ரொம்ப சந்தோஷமா அங்கேயே இருந்து ஆடி பாடிட்டு நிறைய பாவ காரியங்களை எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து நிறைய ஒரு தகாத உறவு இதெல்லாம் வச்சிட்டு இருந்தாரு. அப்போ அவர் அங்கே இருக்கிறப்போ அவருடைய செல்வாக்கு, பதவி இதெல்லாம் மன்னரோடு இருந்த அந்த நெருங்கிய நட்புனால அவருக்கு வந்து ரொம்ப கர்வமும் ஆடம்பரமும் அவருக்கு இருந்தது. அப்போ அந்த பிராமண மன்னர் வந்து தனிமையில இருக்கிறப்போ மற்றவங்களை பற்றி தவறா பேசுறது, இது மாதிரி இப்போ மோசமான காரியங்களில் ஈடுபட்டாரு. அந்த பிராமணருக்கு அரணாங்கிற ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களும் வந்து ரொம்ப தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்க. அவங்களும் தகாத உறவு வச்சிருக்காங்க. இது வந்து இவர் கேள்விப்பட்ட உடனே மனைவியை வந்து கண்டிக்க தொடங்குறாரு இந்த பிராமணரு. ஆனா அந்த அம்மா என்ன செஞ்சிருச்சுன்னா, அந்த பிராமணரு பிங்களாவை வந்து கழுத்தை அறுத்து கொன்னுட்டாங்க. உடனே பிங்களன் வந்து இறந்த பிறகு வந்து ஏன்னா அவர் நிறைய பாவ காரியங்கள்லாம் செஞ்சதுனால நரகத்துக்கு யம தர்ம ராஜாவினுடைய தூதர்கள்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க. ரொம்ப வந்து அவர் நரகத்துல துன்பங்கள்லாம் அனுபவிச்சாரு. மறுபிறவியில கழுகாக அவர் பிறந்தாராம். இந்த அம்மா அரணா வந்து அவங்க மனைவி வந்து ரொம்ப தகாத உறவுல இருந்ததுனால தொற்று நோயால கஷ்டப்பட்டு ரொம்ப அருவருப்பா காட்சி அளிச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாளையில அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆக அவங்களும் வந்து இறப்பிற்கு பிறகு நரகத்துக்கு போய் ரொம்ப கஷ்டங்கள்லாம் தண்டனைகள்லாம் அனுபவிச்சாங்க. மறுபிறவியில அவங்க ஒரு பெண் கிழியாக பிறக்கிறாங்க. அப்போ இந்த பெண் கிழி வந்து இந்த அம்மா வந்து என்ன செய்யுதுன்னா, தன் இறையை தேடி அடைஞ்சிட்டு இருக்கப்போ அது கழுகை பார்த்துருச்சு. கழுகு வந்து தன்னுடைய முன்பிறவி கணவன்கிறது இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆகையினால அது வந்து பயந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறப்போ இந்த இது வந்து இப்ப தப்பிக்கணும் அப்படின்னு செய்யறப்போ கீழே விழுந்துருச்சு அந்த கிளி. கீழே விழுந்த அந்த கிளி வந்து ஒரு மண்டை ஓட்டுல போய் விழுந்துருச்சு. மண்டை ஓடு வந்து இறந்தவர்களுடைய மண்டை ஓடு இல்லையா, அதுல தண்ணீர் நிரம்பி இருந்தது. அதுக்குள்ள விழுந்த உடனே அந்த கிளி வந்து இறந்து போயிடுது. இப்போ அதே நேரத்துல இந்த கழுகு வந்து இந்த கிளியை துரத்திட்டு வந்துச்சு இல்ல, அதுவும் கீழே விழுந்து அதே மண்டை ஓட்டுல அந்த தண்ணிக்குள்ள விழுந்து அதுவும் மூச்சு திணறி இறந்துருச்சு. அப்போ தூதர்கள் வந்து 2 பேரையுமே யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. போற வழியில 2 பேரும் வந்து ஐயோ நம்ம என்னென்ன பாவம் செஞ்சோம், நமக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுதோன்ட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்த உடனே யமதர்மராஜா சொல்றாரு, நீங்க 2 பேருமே எல்லா பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள் அப்படின்னு, வைகுண்டத்துக்கு தான் நான் நீங்க போகணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். பிறவியே நாங்க அவ்வளவு பாவங்கள் செஞ்சோமே, எப்படி வைகுண்டத்துக்கு செல்ல தகுதி இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்றப்போ யமராஜா சொல்றாரு, கங்கை நதிக்கரையில வடுகன்கிற ஒரு பக்தர் இருந்தாரு. அவர் பகவான் விஷ்ணுவினுடைய பெரும் பக்தர். அவர் வந்து எல்லா விதமான ஆசைகள்லயும் போகங்கள்ல அவர் தினம் தினம் பகவத்கீதையினுடைய 5ஆம் அத்தியாயத்தை வாசிப்பாரு. அவர் இறந்த பிறகு வைகுண்டத்துக்கு போயிட்டாரு. ஆனா அவரை புதைச்சு அவருடைய மண்டை ஓடு பூமியில தான் இருந்தது. அந்த மண்டை ஓட்டுல நீர் நிரம்பி இருந்தது. அதுலதான் நீங்க இப்போதான் கிளியும் அப்புறம் 2வது கழுகு விழுந்து உயிரை விட்டீங்க. ஆகையினாலதான் நீங்க தூய்மை அடைஞ்சீங்க. அதனாலதான் உங்க பாவங்கள்ல இருந்து நீங்க விடுதலை பெற்று இப்போ வைகுண்டம் செல்ல போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்போ விஷ்ணு சொல்றாரு லட்சுமி கிட்ட, யமதர்மன் சொல்றாரு விளக்கத்தை கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க வைகுண்டத்துக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க புஷ்பக விமானத்துல அப்படின்னு சொன்னாரு. ஆக ஒருவன் எத்தகைய பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அவன் வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை தொடர்ந்து படித்து வந்தால் வைகுண்டத்தை அடைவது நிச்சயம் என்பதை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பத்ம புராணத்துல இருந்து ரொம்ப அழகா எடுத்து சொல்லப்படுது. ஒரு அத்தியாயத்துக்கும் ஒரு சிறப்பு. இதை வந்து ஐயன் சிவபெருமான் பார்வதி தாயார்கிட்ட சொல்றாங்க. அதுக்குள்ளார பிரம்மாவும் துர்கா நம்முடைய பகவானும் சரி, விஷ்ணு பகவானும் சரி,
கனகவல்லி தாயாரும் சரி அந்த கொஸ்டின் கேட்பாங்க பகவான் கிட்ட, அதுவும் வரும் அந்த கதையில வரும். எல்லா இடத்துல எல்லா ஒரு ஒரு அத்தியாயத்திலையும் ஒரு ஒரு மகிமையை பத்தி அழகா சொல்லுவாங்க. இது பத்ம புராணத்துல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் பண்ணிடலாமா? ஹரே கிருஷ்ணா. பிரபு. யாராவது படிக்கிறதா படிங்க. பிரணதி பிரணதி யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாத்ஞன சலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரேஹே ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்சக. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பத்ருப்யக்ஷ கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவோப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபாதம் கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரசச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி வாசஸ்தாய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தசக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா பண்ணீங்க மாதாஜி. எவ்ரிடே வந்து எல்லாரும் அது மாதிரி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா சன் மேங்களூர் குலாய் அது சார்பாக உங்களை எல்லாரையும் வரவேற்கிறோம். சில பிரபுபாதைக்கும் சரி, ஜெயபதக மகாராஜா, ரெண்டாவது நம்ம நாமனேஸ்வர் தாஸ், இவருக்கு 3 பேருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுட்டு நாமும் இந்த 5வது அத்தியாயம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அத்தியாயம், இந்த அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். பகவத்கீதையின் 5வது அத்தியாயம் கர்மயோகம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து கர்மயோகம் தான் பார்த்துருக்கோம். 1லேருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும், நாளைக்கு வரைக்கும் கர்மயோகம் தான். அதுக்கப்புறம் தான் பக்தி யோகம் போகுது. இதுல வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம முதல் அத்தியாயத்தை நம்ம என்ன மாதிரி அந்த அத்தியாயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிலைமை தான். நமக்கு எவ்வளோ 1000 பிரச்சனைகள் வரும் இல்லைங்களா? அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது, என்ன மாதிரி அந்த பிரச்சனை இருக்கும்போது என்ன மாதிரி நெருக்கடிகள் இருக்கும் அப்படின்றது அங்கே அர்ஜுனன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். 2வது, பகவான் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறார். நம்மள மேல் அதிகாரிகள், நம்ம தந்தையார்கள், நம்மளுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவங்க அதிகாரிகள், 2வது குருமார்கள், அவங்க கொடுக்குற அட்வைஸு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த இடத்துல வந்து கீதையில வந்து பகவான் என்ன பண்ற, ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவம், வர்ணாச தர்மத்தையும் 3ஐயும் கலந்தாப்புல அதுல கொடுக்குறார் சரிங்களா? 2வது அத்தியாயம். 3வது அத்தியாயத்துல எப்படி அந்த தத்துவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனா எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்றது கர்மயோகம் மூலியமா 3வது அத்தியாயத்துல புரிஞ்சுக்கிட்டோம். அதுலயும் புரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம 4 என்ன சொல்றது, உன்னத ஞானத்தை கொடுக்குறார் பகவான். ஏன்னா வந்து வேதங்களும் சரி, இதிகாசங்களும் சரி, புராணங்களும் எப்படி சொல்லப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதும் இல்லாம இந்த கீதை எதுக்காக எப்போ உபதேசம் பண்ணாங்க அப்படின்றத நாம அந்த ஞான யோகத்தின் மூலியமாக 4வது அத்தியாயத்துல புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இந்த வர்ணங்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அது ஞான யோகத்துல புரிஞ்சுக்கிட்டோம். இத பக்தி வேணும். ஞானம் இப்போ நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி என்ன மாதிரி ஞானம் கிடைச்சிருக்கு நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அது பக்தியில எப்படி செயல்படுத்தணும்ன்றது இந்த அத்தியாயம் நம்ம சொல்றாரு. இது 5வது அத்தியாயம் கர்மயோகம். இது அப்படி நீங்க இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும். படிப்படியா வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து டக்குன்னு யாரா கேட்டா கூட டக்குன்னு பதில் சொல்லலாம்.
முதல் அத்தியாயம் என்ன, ரெண்டாவது அத்தியாயம் என்ன, மூணாவது அத்தியாயம் அப்படியே அழகா சொல்லலாம். இதுதான் 18 அத்தியாயம். இப்படிதான் நம்முடைய வாழ்வியலை பத்தி ரொம்ப அழகா ஒரு ஸ்டெப்பா நம்மளை கொண்டு போறாரு பகவான். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது. இதுவும் 15 அத்தியாயம் ஒண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே பக்தியில கலந்து சொல்றது. புருஷோத்தரம் அது அந்த 15 அத்தியாயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இந்த 5வது அத்தியாயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பக்தியில சொல்றது. ஓகேங்களா? சரி, இது பகவான் கிருஷ்ணனுடைய மற்றும் நவீன மனக்கட்டுப்பாடு எப்படின்றத பார்ப்போம். இதுக்கான நம்முடைய லைஃப், இது வாழ்வாதாரத்தை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்றது இதுல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அதுல எல்லாருக்குமே நம்ம சந்தேகம் வரும். ஏன்னா அர்ஜுனுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஆனா அவன் மாயத்தால கட்டுண்டு இருக்கான். ஏன்னா எல்லாம் எப்படி மாய கட்டுண்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, ஹரே கிருஷ்ணா, மியூட்ல போயிடுங்க. நமக்கு எது பிரச்சனைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அது நம்ம மாயத்துல நம்ம போய் மாட்டிப்போம். நமக்கு தெரியாது. ஏன்னா அகங்காரம், பற்று, மோகம் இது மாதிரிலாம் வரும்போது, இந்த 8 விதமான செயல்பாடுல வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா மாயத்துல போய் உட்காந்துருவோம். அந்த மாயை நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த மாயை நம்மளை கொண்டு போகும். அதுல இருந்து இன்னும் லிஃப்ட் பண்ணி கொண்டு போகும். அது மாதிரிதான் அர்ஜுனன் இந்த இடத்துல மாட்டின்னு இருக்கான், இல்லைங்களா? இப்போ அவனுக்கு விளக்கம் கொடுத்துன்னு வர்றாரு. ஒரு அத்தியாயமே விளக்கம் கொடுத்துறாரு. இந்த இடத்துல அவனுக்கு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகத்தை பகவான் ரொம்ப அழகா 2வது ஸ்லோகத்தை சொல்றார். முதல் ஸ்லோகம் 2வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणं कृष्ण पुनर्योगं प्रपञ्चदि यश्चेयो रोगं तन्मे ब्रूहि निःशुसितं। श्रीभगवानुवाच संन्यासः कर्मयोगस्य इह श्रेयसकरौ उभौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोगो विशिष्यते. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க. கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்தீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவோம் அப்படின்றார். ஏன்னா அவரு இன்னும் புரிஞ்சுக்கல. இப்ப நமக்கு இந்த அத்தியாயத்தில் நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்பேன், கொஞ்சம் பதில் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்வி என்ன சொல்லணும்னா, செயலை செய்யாதுன்னு சொல்றீங்க, துறக்கவும் சொல்றீங்க, ஆனா பக்தியோட செயலாற்றுன்னு சொல்றீங்க. இதுல எது ரெண்டு சிறந்தது அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்போ உங்ககிட்டே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இது இங்க பகவான் கீழே கொடுத்துட்டாரு. இருந்தாலும் உங்க புரிதலுக்காக நான் கேட்கிறேன். செயலை செய்யறது நல்லதா இல்ல துறவரம் போறது நல்லதா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் எப்பவுமே செயலை செய்யறதுதான் என்னைக்குமே ஆனா ரெண்டுமே முக்தி தான். ஆனா செயல் செய்யும் போது ரொம்ப ஜாக்கிரதையா செய்யணும். ஏன்னா இது கலிகாலம் இல்லையா? இதுதான் இங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் பகவான். இங்க என்னன்னா, நம்ம செயலை துறக்கும் நம்ம சொல்றோம், எல்லாருமே அதான் சொல்லுவோம். நம்ம செயல் செய்யறதுனால அதுல குணங்கள்ல போய் மாட்டிக்கூடாது. குணங்கள் சொல்லும் போது உணர்ச்சியில உணர்ச்சியில மனக்கட்டுப்பாடு, இது மனத்துல இதுல மட்டும் நம்ம போய் மாட்டிப்போம் சில நேரத்துல. அதெல்லாம் பத்தி விரிவா படிப்போம். 8, 9 எல்லாம் படிக்கலாம். அதை பத்திலாம் ராஜகுபியோகத்துல ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு அதை. சோ அந்த இடம் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம செயலாற்ற அதெல்லாம் ரெண்டுமே முக்தி தான். அது ஏதோ ரொம்ப விளக்கமா இதுல கொடுக்குறாரு. என்னன்னா, துறவரம் போறவங்க ஏதோ ஒரு கோவில்லையோ ஏதோ ஒரு புண்ணிய ஸ்தலத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு பகவான் நினைச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க சமுதாயத்தை விட்டு விலைக்கு போய் உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு. அவங்க சாப்பாடை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க, உணவை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, சுகத்தை பத்தி கவலை மாட்டாங்க. அது அவங்களுக்கு சாய்ஸ் அது. ஆனா நம்ம குடும்பத்தோட இருக்கணும், நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்றது, இதெல்லாம் தான் நம்ம சொல்லுவாங்க. நிறைய சிக்கல் இருக்கும். அந்த சிக்கல் தான் இந்த கீதை ரொம்ப அழகா பகவான் இந்த அத்தியாயத்துல ரொம்ப தெளிவா கொடுக்குறாரு நமக்கு. அது என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முதுகு கடற்குரிய பதில் உரைத்தார். செயலை துறந்தால் பக்தியுடன் செயல்படுவது இரண்டுமே முக்தி ஏற்றதாகும். ஆனால் இவை ரெண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும்ன்றது. இந்த ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா ரெண்டுமே முக்தி கிடைக்கும். ஆனா எது சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா செயலை தான். பகவானுக்கு பக்தி கொடுக்கறது தான் இம்பார்ட்டன்ட். செயலை செஞ்சிடலாம், என்ன ஒன்றும் செய்யலாம். அதை நம்ம இயற்கை சார்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையில பக்தியில செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை ரொம்ப அழகா டீல் பண்ணுவோம். இல்லைன்னா யாருக்கும் உபத்திரம் கொடுக்க மாட்டோம். எந்த ப்ராப்ளம் யாருக்கும் ஜிக்ஜக்கா பண்ண மாட்டோம். நம்ம இதை பார்த்துட்டு பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம், இல்லைங்களா? அர்ஜுனனுக்கு குழப்பம், சன்னியாசியமா அந்த செயலை ஈடுபடுவதா அப்படின்னு. செயலை துறப்பது சிறந்தது அல்லது பக்தியுடன் செயல்படுவது சிறந்ததா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பகவான் கிருஷ்ணர் இரண்டுமே விடுதலைக்கு வழிவகுக்கும்ன்றார். இரண்டுமே வழிவகுக்கும். கர்ம யோகத்துல
கர்மகாண்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகியா செயல்படணுமா கர்மியா செயல்படணுமா அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்மயோகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மயோகம் சகாம கர்மயோகம் நம்ம முன்னாடி படிச்சோம் தெரியுங்களா? 2வது அத்தியாயத்துல நான் கொஞ்சம் விளக்கமா இது 3வது அத்தியாயத்துல சொன்னோம். ஒரு அளவுக்கு படிச்சோம். இதை பத்திலாம் இன்னும் விரிவா படிப்போம். நிஷ்காம கர்மயோகம் சகாம கர்மயோகம் 12வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் ஒரு படிக்கட்டியா சொல்லுவார். பக்தி இப்ப சொல்லும் போது 8ல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் ரொம்ப அழகா சொல்லுவாரு. அங்க விரிவா படிக்கலாம் அதுல. சோ இங்க நிஷ்காம கர்மயோகத்துல சகாம கர்மயோகத்துல 3வது அத்தியாயத்துல கர்மயோகத்துல பகவான் சொன்னது மாதிரி இரண்டுமே விடுதலைக்கு வழிவகுக்கும். இரண்டுமே ஒண்ணும். இதுல ஒன்று என்னன்னா சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா முக்தி பகவான் லோகம். சாஸ்திரத்தை இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஏதோ நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுல உள்ளவங்க பெரியவங்க சொன்னாங்க அப்படி சொன்னதுனால அது பண்ணின்னு இருக்கிறோம். ஏதோ பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம், யாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க சொர்க்கம் தான். ஆனா எது நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்க்கம் நல்லதா பகவான் லோகத்துக்கு நல்லதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதை சொல்ல முடியுமா? சொர்க்கம் நல்லதா பகவான் லோகத்துல நல்லதா? பகவான் லோகம் தான். பகவான் லோகம். பகவான் லோகம். பகவான் லோகத்துக்கு ஏன் நம்ம போனா நமக்கு என்ன நடக்கும்? சொர்க்கத்துக்கு போனா நமக்கு என்ன நடக்கும்? சொர்க்கம் போனா திரும்பி பரப்போம். பகவான் லோகத்துக்கு போனாக்க பரப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது. சோ இதுதான் விஷயமே. அப்போ நாம எப்படிப்பட்ட பக்தி கொடுக்கணும்னு பாருங்க. பிரேம பக்தி கொடுக்கணும், பகவானுக்கு அன்பு கொடுக்கணும். பகவானுக்குன்னா கோவில பகவானுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம கணவரையோ மனைவியோ பிள்ளையோ பக்கத்து வீட்டுக்காரு எழுத்து வீட்டுக்காரையோ விரோதனையோ யாரு எல்லாரையுமே நம்ம அன்பு கொடுக்கணும். அது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? ஜீர்ணிக்க முடியாது. ஏன்னா என்னடா நம்ம விரோதி கூட எப்படி பண்ணா அந்த பக்குவத்துக்கு நம்ம வரணும்னா பகவானை நினைச்சு நம்ம செய்யும் போது கண்டிப்பா நமக்கு அது பக்தி கொடுக்கும். சோ அந்த மாதிரி பக்தி கொடுக்கறதுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள் நிறைய இருக்கும், நமக்கு தெரியாது. தர்மம் அப்படி நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யம தர்ம நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இந்த லோகத்துக்கு இந்த பிறவிலையாவது நம்ம கர்மத்தை குறைக்க பார்க்கணும், கர்ம வினையை குறைக்க பார்க்கணும், முடிஞ்ச வரைக்கும் குறைக்க பார்க்கணும். அப்ப அடுத்த பிறவியாவது ஒரு நல்ல பிறவி கிடைக்கும். அதுலயும் படிப்பும் பாருங்க. 6வது நாளைக்கு சொல்ல போறாரு. அதுல ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல நம்ம பிறப்போம். அதாவது சொர்க்கத்துக்கு போறது, சொர்க்கம் போயிட்டு வந்த பிறகு. சோ அப்போ அந்த நல்ல குடும்பத்துல பிறந்து திரும்பவும் நாம என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பாக அடுத்த பிறவி நமக்கு வந்து முக்தி தான். அதுவும் 6வது அத்தியாயத்துல அழகா பகவான் சொல்றாரு. அப்போ நம்ம குறைஞ்சபட்சம் கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்திலயாவது சகாம கர்ம யோகத்துல நம்ம முயற்சி பண்ணோம். ஆனா கடினமா இருக்கும். ஆனால் முயற்சி பண்ணா கண்டிப்பா நம்ம இப்பிறவினாலும் மறுபிறவியாவது நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ செயலை துறப்பதை விட கர்மயோகத்துல செயல்படுறது சிறந்தது அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இதுல ஒரு முக்கியமான விஷயங்கள் பாருங்க. இந்த 3 விதமான போட்டோவில் பாத்தீங்கன்னா பொருளை இன்பத்திற்காக தொடர்றது ரஜோகுணம். இது வந்து ரஜோகுணம்னு சொல்றதோட எனக்கு வேணும் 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 வேணும்னு சார் நம்ம ஆசைப்படுறது இது போகி. இதே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தியாகி மாதிரி, அதாவது எனக்கு தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்றது. பணம் வேணும்னு ஒருத்தர் தேவையில்லைன்னு சொல்றோம். 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிராகரிக்கப்படக்கூடியவர் இவங்க 2 பேருமே. ஏன்னா இது எல்லாமே பகவானுடையது அப்படின்னு நினைக்கிறவன் தான் பக்தன். பணமும் அதாவது நம்ம எதுவுமே வேணான்னு சொல்லக்கூடாது. வந்ததை இது பகவான் நம்ம கொடுக்குறாரு, இது நல்வழியில கொண்டு போகணும் அப்படின்னு தான் நினைக்கணும். இப்ப நம்ம பணம் சம்பாதிக்க போறோம், நம்ம நல்வழியில, நமக்கு தீய வழியில போய் பணம் சம்பாதிக்கல, நல்வழி தான் சம்பாதிக்கிறோம். அப்ப அந்த பணம் வருதா, நம்மளால வருதா? அதான் செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறோம்னா ஏன் பிறக்கிறோம்? நாம இந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியத்தினால மறுபிறவில ஒரு செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறோம், ஒரு கல்வியாளர் வீட்டுல பிறக்கிறோம். இப்ப அந்த செல்வந்தர் வீட்டுல பிறக்கும் நம்ம பணம் நம்ம இயற்கையாவே நம்மகிட்ட பணம் நிறைய இருக்கு. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நாம தான தர்மம் பண்ணணும். இது எல்லாமே பகவானுடையது. அந்த பக்குவத்துல இருக்கிறவன் தான் வந்து பக்தன், பகவானுடைய உண்மையான பக்தன். அவதான் உன்னுடைய உண்மையான இலக்கு இல்லைங்களா? வேணும்னு ஆசைப்பட்டு தனக்கு சேர்த்து வைக்கிறவன் வந்து அதுவும் பாவகரமான செயல். எனக்கு வேணாம் தேவையில்லை, எனக்கு இது வரைக்கும் போதும் நினைக்கிறவனும் தவறுதான் இல்லைங்களா? இது எல்லாமே பகவானுடையது. அந்த கட்டுப்பாடோட அவன் செயல்படணும். அவன் தான் உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா மனக்கட்டுப்பாடு, கடமையேசி, பலனை எதிர்பாராது. இது 3மே வந்து நம்ம நேற்று படிச்சதும் ஓரளவுக்கு தான் படிச்சோம். இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல தீவிரமா சொல்ற பாத்தீங்கன்னா கடமையை செய், எதுவுமே எதிர்பார்க்காம செய். கடமையை எதிர்பார்க்க கூடாது, கட்டுப்பாடு இருக்கணும், அதுலயும் கட்டுப்பாடு இருக்கணும். நேற்று வர்ணங்கள்ல பார்த்த மாதிரி இந்த கட்டுப்பாடோட நாம இருக்கணும். இது அதன் மூலியமா இந்த இதுல இருந்து படிப்போம். இது வந்து 10வது ஸ்லோகத்துல இருந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 10வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யக
லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்ற போறா, பற்றின்றி தனது கடமையை செய்து பலனை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரில் திண்டப்படுவதில்லையோ அதே போல பாவ விரைகளிலிருந்து திண்டப்படுவதில்லை அப்படின்றது. இப்போ ஒரு குளம் இருக்கு, இந்த குளத்துல தாமரை இலை இருக்கு இல்லைங்களா? அது தாமரை பூ இருக்குன்னு வச்சுக்கோங்க, தாமரை இலை இருக்கு. அந்த தாமரை இலை ஒரு தண்ணியில் இருக்கும்போது என்ன ஒட்டுமா பாருங்க, அந்த இலை மேல ஒரு டிராப் கூட நீர் ஒட்டாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதே போலதான் இது வந்து ஃபுல்லா இயற்கை உலகம் தான். இந்த உலகமே இயற்கை உலகம் தான். இது பௌதிகமான உலகம். ஆனா அந்த பௌதிகமான உலகத்துல நாம் இருந்தாலும் அதுல பந்தப்படாம நாம் இருக்கணும். எப்படி இலையில நீர் ஒட்டாம இருக்கோ அது மாதிரி இந்த லோகத்திலேயே நாம இருந்தாலும், அந்த குளத்திலேயே நாம இருந்தாலும் அந்த தண்ணி நம்ம மேல ஒட்டாம இருக்கணும். தண்ணின்றது இந்த பௌதிகம், இந்த பௌதிகத்துல ஒட்டாம இருக்கும். சோ அதுதான் உண்மையான கர்மயோகம். அவன் தான் கர்ம யோகி. அப்போ அதனால நம்ம என்ன பாவமே நம்மளுக்கு வந்து சேராது. புண்ணியம் சேருதோ இல்லையோ பாவம் வரவே வராது இல்லைங்களா? அதுக்குதான் என்ன பண்ணும், கடமையை செய்யணும். நம்ம கடமை என்ன, அந்த கடமையை கரெக்டா செய்யணும். பலனை எதிர்பார்க்காம செய்யணும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் 2வது அத்தியாயத்துல சொல்லும் போது சொன்னோம் இல்லைங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலேயே வந்து அர்ஜுனன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அவன் நான் இதெல்லாம் செய்யணுமா, இது பண்ணணுமா, அது பண்ணணுமான்னு அவன் கேட்கறான். அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் ஒண்ணு என்ன சொன்னோம், நம்ம வீட்டு பிள்ளையை நம்ம வளர்க்குறோம். எதுக்கு வளர்க்குறோம்? அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு காலேஜில் சேர்க்கணும், அவங்களுக்கு அப்புறமா ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், ஒரு நல்ல வீடு வாங்கி கொடுத்து அவங்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு பண்ணுவோம். பின்னாடி நம்மளை காப்பாற்றுவோம். இது இயல்பா நம்ம எல்லாருமே நினைக்கிறது தான் இல்லைங்களா? இயல்பா நினைக்கிறது. ஆனா வேதம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் உன் கடமை. ஆனா அந்த பிள்ளைகிட்ட இருந்து வர எதிர்பார்க்க கூடாது, அந்த கிரெடிட் எதிர்பார்க்க கூடாது. அது எதிர்பார்த்தோம்னா அது நம்மளை வந்து சங்கடப்படுத்தும், நம்ம துன்பத்துல கொண்டு போகும். அது நாம அப்ப அந்த 50 வயசு ஆன பிறகு நம்ம என்ன பண்ணோம், வாழ்க்கையை வந்து சுருக்கிக்கணும். பிள்ளை கூடவே இருக்கணும், குழந்தை கூட இருக்கணும், தப்பு இல்லை, குழந்தை கூட இருக்கணும். அவங்க வாழ்க்கையை வாழட்டும், அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, அவங்க வாழ்க்கை வாழட்டும். ஏன்னா அதுக்கு கர்மா. அது நல்லது சொல்லுவோம், நல்லது சொல்லிட்டு ஏன்னா நம்ம நல்லதான் வளர்த்துருப்போம். ஏன்னா நம்ம 50 வயசான போயிட்டு அந்த அந்த பக்தியில வந்தப்போ குழந்தைய நல்லபடி தான் வளர்த்துருப்போம் இல்லைங்களா? ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஏன்னா அந்த செயல்பாடு வர்றதுதான், எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறதுதான் வந்து என்னைக்குமே நமக்கு துன்பத்தை கொடுக்காது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இருந்து ஹரே கிருஷ்ணா. அதாவது யார் ஒருவர் பட்டுதலை விடுபட்டு விளைவுகளை இறைவனிடம் ஒப்படைத்து செயல்படுகிறாரோ அவர் தாமரைகளை தண்ணீர் ஒட்டாத போல பாவத்தில் தீண்டப்படுவதில்லை. அப்ப நாம அந்த மாதிரி செயல்படும் போது பாத்தீங்கன்னா எந்த பாவத்திலையுமே நாம வந்து மாட்ட மாட்டோம். வாழ்நாள்லயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்பத்தை அனுபவிப்பாரு. இன்பம்னா என்ன மாதிரி இன்பம்? பகவானுக்கு சேவை பண்ற இன்பம். பெட்ல உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியா ஏசி போட்டு சுத்தமா எங்கேயும் போகாம இங்கேயே வீட்டுல உட்காந்து நல்லா ஜாலியா சுத்தம், அது கிடையாது. சுற்றுலா போறது அதெல்லாம் கிடையாது. பகவானுக்கு சேவை பண்ற இன்பம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பேரின்பம். பேரின்பம் அந்த மாதிரி இன்பம். இப்போ வீட்டுல கூட பாத்தீங்கன்னா கூட நான் இந்த கோவில் இருக்கனால சொல்ல வரேன். நான் டெய்லி பகவான்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். சாயங்காலம் பேசுவேன், காலையில பேசுவேன். அவரும் அதாவது அதை நான் வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். ஏன்னா பாத்தீங்கன்னா நான் பேசுறது எனக்கு ரிப்பீட் கொடுக்குறாரு பகவான். ரிப்பீட் கொடுக்குறாரு. எப்படி கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராதாவுக்கு வந்து ராதா இருக்கிறாங்க, அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, ராதா இந்த ஜுவல்ஸ் நல்லா இருக்கா, இதை நான் இதை போட போறேன், உனக்கு பிடிச்சிருக்கா பார்த்து சொல்லு அப்படின்னு அதை போடுவேன். போடும்போது அம்மாவுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கலேன், அப்படியே ஸ்லிப் ஆகும். நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி பிரேமம் இருக்கணும். வீட்டுல கூட வச்சுங்களேன், பகவானுக்கு ஒரு சின்ன விக்கிரகம், லட்டு கிருஷ்ணா சின்ன விக்கிரகம், போட்டோ வாங்கி வச்சு ரொம்ப அழகா வச்சு பகவானுக்கு நீங்க பண்ணி பேசி பாருங்களேன். அவர்கிட்ட அவ்வளவு அழகா நம்ம கிட்ட பேசுவார். அது நம்ம முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாதான். ஏன்னா பகவானுக்கிட்ட அந்த பிரேம பக்தி கொடுக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், நம்ம குடும்பத்துல எல்லாருமே நம்ம எப்படி பார்ப்போம், ஹாப்பியா பார்ப்போம். எந்த பிரச்சனையும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவோம் நம்ம அதுல. அப்போ யாரு மேலேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது. பற்றுதல் எல்லாமே பகவான் மேல முழுமையான பற்றோடு இருக்கணும். பற்றுனா எப்படி, மோகப்பற்று இருக்கக்கூடாது, கண்மூடித்தனமான பற்று இருக்கக்கூடாது, முறுக்கத்தனமான பற்று இருக்கக்கூடாது. அது மோக பக்தியில போகக்கூடாது. மோக பக்தியில இல்லாம அவருக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை அவர்கிட்ட அழகா செஞ்சு பேசிட்டே பண்ணலாம் சரிங்களா? ஒப்படைச்சிட அவர் அது அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாமரை இலையில நீர் ஒட்டாம போல நம்முடைய செயல்பாடு இருக்கும். உலகத்தில் இருங்கள் ஆனால் உலகப்பற்று இல்லாமல் இருங்கள், கடமையை செய்யுங்கள் ஆனால் முடிவுகளை உரிமை ஆகாதீர்கள். இது என்னுடைய வீடு, இது என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளை, என்னுடைய இது, அந்த உரிமை உணர்வுல இருந்து விடுபட்டு தன்மை இருக்கணும். உரிமை விடுபட்டு தன்மையில இருக்கணும். தான் என்ற அகந்தை வந்துடும். அந்த உரிமை உணர்வோடு இருந்தீங்கன்னா தான் என்ற அகந்தை வந்துடும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா.
உண்மையான பக்தி போலி. நம்ம வந்து 3வது அத்தியாயத்துல கர்மயுகத்துல படிச்சோம். கர்மயுகத்துல என்ன படிச்சோம்? மித்யாசாரா, போலி மனிதர்கள் பத்தி பார்த்தோம். இப்ப பாம்பு பிடிப்பும் என்ன பண்ணா, பணத்துக்காக படைக்கிறான். அது இறை உணர்வு தான் நடிக்கிறான். இறை உணர்வு மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி இதெல்லாம் பண்ணி நடிக்கிறான். ஆனா விளைவு என்ன பண்ண பிரச்சனை தான். ஏன்னா அவன் வந்து நடிக்கிறவன் வந்து எவ்வளவு நாள் தான் நடிக்க முடியும் வாழ்க்கையில? ஏதோ இடத்துல போய் மாட்டிக்கின்னு தான் போக முடியும். இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பழைய பிபிடியில போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு கதை ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அரசாட்சி ஆள்றவரு, நல்ல ஒரு அரசாட்சி கொடுக்குறவரு. கொடுத்து என்ன பண்றாரு, காட்டுக்கு போறாரு. ஏன்னா 50 வயசு ஆயிடுச்சு இல்லையா? 50 வயசு ஆன பிறகு அவர் வனவாசம் போறார். வனவாசம் போகும்போது வனவாசம் போறதுக்கு முன்னாடி அந்த நாடை வந்து நல்லா அழகா கட்டமைச்சு சாஸ்திரம் சம்பிரதாயம் என்ன சொல்லுதோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி சட்டத்திட்டங்களை ஏற்றி மக்களை நல்லபடியா கொடுத்துட்டு அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த தலைமுறைக்கு அந்த அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், காட்டுக்கு வந்துட்டார். காட்டுக்கு வந்த பிறகு சன்னியாசி எடுத்துக்கிறார். சாதாரண வனவாசம் வந்துட்டார். வனவாசம் வந்த இடத்துல ஒரு ஆத்தோரமா உட்காந்துட்டு பகவானுக்கு தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அந்த இடத்துல ஒரு மான் என்ன பண்ணுதுன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு தாய் மான் வயிற்றுள்ள குட்டி இருக்கு. அது நீர் குடிக்க வந்திருக்கு, தண்ணி குடிக்க வந்திருக்கு. தண்ணி குடிக்க வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய விலங்கு ஒண்ணு ஒரு சவுண்டு கொடுத்த உடனே அந்த மான் அலறி அடிச்சுக்கிட்டு குதிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, அந்த அதிர்ச்சியில அந்த குட்டி பிறந்துடுது. அந்த குட்டி வந்து தரையில விழுந்தது. ஆனா தாய்மான் வந்து தண்ணியோட அடிச்சும் போயிடுச்சு. அப்போ இந்த குட்டி வந்து நிலத்துல விழுந்து அது அப்படியே எழுந்து எழுந்து நிக்குது, அப்படி இப்படி நிக்குது. இது அந்த மன்னர் ஜடபரதர் அவர் பேரு. அவர் வந்து பார்த்துட்டு இருக்கார். இதை பார்த்துக்கிட்டு அடரா அந்த தாய்மான் வர தண்ணியில போயிடுச்சே, ஆத்தோட போயிடுச்சே, இந்த குட்டி மானை காப்பாத்தணுமே, இது பெரிய விலங்கு ஏதாவது அடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, போய் அந்த மானை காப்பாத்துறாரு. அந்த மானை காப்பாத்தி அதை அழகா குளிப்பாட்டி அதை தொடச்சி கிடிச்சு விட்டவொடனே அது என்ன நினைச்சிருக்கு, இது இவர்தான் நம்ம தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்க எங்கேயோ அவர் கூடவே சுத்தி வந்துகிட்டு அவருக்கு தேவையான ஆகாரங்கள்லாம் கொடுத்துருக்காரு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா அந்த மான் மேல அவர் அதிகமான பற்று ஆகிப்போச்சு. அந்த மானையே நினைச்சுட்டு இருக்காரு, எனி டைம் மானையே நினைச்சுட்டு இருக்காரு. அப்ப அவர் இறக்கும் தருவாயில அவர் இறக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. அப்ப இறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அடடா இந்த மானை நம்ம தனித்தனியா விட்டு போறோமே, நம்ம என்ன பண்றது சிச்சோ அப்படின்னு நினைச்சு மானை நினைச்சே அந்த உயிரை விட்டார். கடைசியில என்ன ஆச்சு, அடுத்த ஜென்மத்துல அவர் மானாவே பிறந்துட்டார். மானா பிறந்ததுனால அவர் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த மானோட அந்த உடல் தான் மாறி இருக்க தவிர உள்ள இருக்கிற ஆத்மா வந்து யாரு, அந்த மன்னரோட ஆத்மா. அந்த புத்தி, அந்த அகங்காரம், மனம், இது மூணுமே வந்து அங்கதான் இருக்கும். உடல் தான் மாறி இருக்கு. அப்ப அங்க போன உடனே அந்த திங்கிங் என்ன அது பார்த்தீங்கன்னா மனம் திங்க் பண்ணுது, அந்த புத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில் நாம வந்து ஒரு நல்ல அரசாட்சி கொடுத்தோம், நல்லபடியா பண்ணோம். இங்க வந்து இப்ப இந்த மானோட உடல் கிடைச்சி கடைசியில் இந்த மான் மேல பற்றுனால நாம இப்ப மானா வந்துட்டுமே, இனியாவது நாம வந்து ஹரிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லுவோம். அந்த மானோட உடலோட இருக்கும்போது ஹரிபக்தியோட இருந்து மறுபிறவியில் திருப்பி எடுக்கிறார். ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல பிறகுறார். பிறந்து அந்த இதுல வந்து முத்தி கிடைக்குது, அவர் முத்தி கிடைக்குது. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமும் பொய்யில் அவர் ஃபர்ஸ்ட்ல வந்து ஏன் அந்த மானா பிறந்தாரு, வந்த வழி வந்து கரெக்டான வழி வந்தாரு. காட்டுல வந்தவன் அந்த மான் மேல பற்று, அதனால அவரு மானா பிறக்க வேண்டியது. நமக்கும் அப்படிதான். நம்ம பிள்ளைங்க மேலேயோ, தாய் தந்தை மேலேயோ, அப்பா அம்மா மேலே, இது மனைவி மேலேயோ, கணவன் மேலேயோ, சமுதாயத்து மேலேயோ, அது மேலேயோ, இது மேலேயோ அதிகமான பற்று இருக்கும்போது மரண தருவாயிலே நாம அவங்களை கன நேரம் நினைக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட நம்ம பிறப்போம். அப்போ அதுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும்னா பற்று இல்லாமல் இருக்கணும், இல்லைங்களா? இது ஜடபர, இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இது நாமும் மனசுல வச்சுக்கணும், ஓகேங்களா? இதை பத்திலாம் இன்னும் விரிவா அதை படிக்கலாம். ஹரிதாஸ் தாகூர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அவர் 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவர். ஒரு நாளைக்கு 150-200 ரவுண்டு ஹரிபக்தியோட சொல்றவர். அவர் ஒரு இஸ்லாமியர். ஹரிதாஸ் தாகூர் வந்து ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அதை நம்மளுடைய அதாவது பகவான் சைத்தன்யரோட மகாபிரபுவோட அவருடைய ஆன்மீக பயணத்துல அவரும் பங்கு கொண்டு உறவினர் மாதிரி நண்பர் மாதிரி கூட இருந்து அவர் கூட எல்லாருக்கும் கற்றுக்கிட்டு அதை வந்து அந்த இஸ்லாமிய இதுல இருந்து வெளியே வந்து சனாத தர்மத்துல ஃபாலோ பண்ணி கடைசியில் அவர் என்ன ஒரு பெரிய ஒரு மகானானார். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ஹரிநாமத்தை ஒரு நாளைக்கு சொல்லுவார். 3 லட்சம் ஹரிநாமம் சொல்றவர் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி அந்த பக்தியில உண்மையான பக்தி ஆழ்ந்து இருந்தார் அவர். அந்த மாதிரி பக்தியை கொடுத்தார் அவர். அப்போ அது மாதிரி நாம வந்து பகவானுக்கு நம்மளால 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றோமோ இல்லையோ, குறைஞ்சது ஒரு 16 ஹரிநாமத்தையோ ஒரு நாளைக்கு சொல்லணும். 16 ஹரிநாமன்றது நம்ம ஒரு மணி
குறைஞ்சது 1 மணி 16 ரவுண்டு சுத்துறது ஸ்ரீல பிரபுபாதா சொல்றது. நம்மளால முடிஞ்ச பேசிக் லெவல்ல இருக்கனால கண்டிப்பா 2 ரவுண்டாது 1 ரவுண்டாது அட்லீஸ்ட் ஹரிபக்தியோட அந்த சொல்றதா காதுல கேட்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ கிருஷ்ணர் உங்கள் மனதையும் தேக்கத்தையும் பார்க்கிறார், தோற்றத்தை பார்ப்பதில்லை. நம்ம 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 உடனே பார்க்கவே இல்லை. இருக்க, சகப்பா இருக்க, நீ பிராமணா இருக்க, நீ சத்திரனா இருக்க, சூத்திரனா இருக்க, கீழ் ஜாதியா இருக்க, மேல் ஜாதியா இருக்க, அதெல்லாம் பகவான் பார்க்கவே இல்லை. நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய எப்படி நாம பிஹேவ்னஸ் பண்றோமோ அதுதான் பகவான் பார்க்கிறார். நம்ம தோற்றத்தை பார்க்கல. நீ எந்த குளத்துல பிறந்திருக்கும் பார்க்கல. அவரு பார்க்கறது என்ன பார்க்கிறார்? பகவானுக்கு உயர்ந்த பக்தி கொடுக்கணும். அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. विद्या विनय संपन्न ब्रह्मणेक विहस्तिनि शुनि सैव शिवबाहे च पंडिताः संदर्शिनः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாருங்கன்னா, அதாவது அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தை வாயிலாக கற்றறிந்த நடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஏன்னா நம்ம இந்த பௌதிகமான உலகத்துல, இந்த கலிகாலத்துல, இந்த துக்காலயத்துல நாம எல்லாமே இருக்கிறோங்களா? மூணு விதமான குணங்கள் இருக்கு. என்ன குணங்கள் பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம். அதே மாதிரி 4 விதமான வர்ணங்கள் இருக்கு. இந்த 4 விதமான வர்ணங்களுக்கும் 3 விதமான குணங்கள் இருக்கு. அப்போ அந்த 3 விதமான குணங்கள், ஒருத்தன் பிராமணா பிறந்திருக்கான், ஒரு பிராமணா செயல்பட்டு இருக்கான்னா அவன் சத்துவகுணம். பசு இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாயை தின்பவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ரஜோகுணமா இருப்பான். நாயை தின்பவனும் ரஜோகுணம், தமகுணம் இருப்பான். இந்த 3 விதமான குணங்களோட சார்ந்துதான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த அவனுடைய கர்ம வினைக்காக அவன் நாயா பிறந்திருப்பான், இல்ல நாயை தின்றவனா இருப்பான், இல்ல எதையோ ஒரு அனிமலை தின்றவனா இருப்பான், ஏதோ ஒண்ணு தின்றவனா இருப்பாங்க அவங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள இருக்கிறது யாரு இருக்கா? பரமாத்மா இருக்கிறார். அந்த ஆத்மா எது? பகவானுடைய பிம்பம். அது பகவானுடைய ஆத்மா. அது பகவானுடைய உயர் சக்தி. அது உடல் தான் பௌதிகத்துல உள்ளதே தவிர அந்த பௌதிகமே பகவானுடைய தான். அப்போ உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பகவான். அப்போ யாரை நம்ம பார்ப்போம்? நாயை அடிச்சு தின்றான் பாருங்க, அவனையும் நாம என்ன பண்ணும்? பகவானை தான் பார்க்கணும். ஏன்னா அவனுக்குள்ளேயும் பரமாத்மா. அவன் கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவன் இருக்கிறான். நீ தீண்ட தகாதவன்பா, நீ கோயில் உள்ள வரக்கூடாதுப்பா, எப்பா நீ தீண்ட தகாதவன்பா, எனக்கு தொடக்கூடாதுப்பா, நீ பணம் வச்சிருக்கியா, எனக்கு பணத்தை கொடுப்பா, நீ நல்லா இருக்கியாப்பா, நல்லா இருக்கியா. இப்படிலாம் பாகுபாடே பார்க்கக்கூடாது. பாகுபாடு பார்க்காம எல்லாருமே ஒண்ணு போல பாக்குறோம் பாத்தீங்கன்னா, அவன் தான் கர்மயோகி. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல சமநோக்கு, பண்டிதர்கள் அனைவரும் சமமாக பார்க்கிறார்கள் அப்படின்னு. அப்போ உடல் வேறுபடலாம் இல்லைங்களா? சட்டை போலதான். சட்டை நம்ம இப்ப இன்னைக்கு போட்ட சட்டை நாளைக்கு போடுவோமா? அழுக்கா இருக்கு, ஸ்மெல் அடிக்கும், நாளைக்கு மாத்திரம். அது போலதான் உடல். இந்த 120 வருஷம், 70 வருஷம், 60 வருஷம், 50 வருஷம், 30 வருஷம் நம்ம வாழறோம்னா இந்த உடல் கிடைச்சது வாழறோம். இந்த உடல் இப்ப அடுத்த சட்டையை போட்டு மாத்துற மாதிரி அடுத்த உடல் தேடி போறோம், நம்ம செஞ்ச கர்ம வினைகள் தகுந்த மாதிரி இல்லைங்களா? மானா பிறக்கிறோமோ, மாடா பிறக்கிறோமோ, நாயா பிறக்கிறோமோ, பெரிய மகானா பிறக்கிறோமோ, அது நம்ம கர்ம வினைகள் இல்லைங்களா? அது பரமாத்மா கண்பின் உண்மையான அறிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய அனுகிரகத்தோட அவர் கூட நாம பக்தி, முழுமையான பக்தி, அன்னனைய பக்தியை நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சில பேர் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் கோவில்ல கூட. இப்ப நம்ம இந்த கோவில் இருக்கிறதுனால சொல்ல வரேன். இப்ப கோவில் இருக்கும்போது நம்ம குளிச்சுட்டு நீர் ஆகாரம் எடுத்துக்கூடாது. அதே மாதிரி கேஸ் ப்ராப்ளம். 2வது யாரையும் தொடக்கூடாது. சரி, முக்கியமா குழந்தைகளை தொடக்கூடாது. ஏன்னா தொடக்கூடாது அப்படிலாம் நம்ம கோவில்ல ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒருத்தர் என்னை கேட்டாரு. என்னை அவர் ஏதோ பேசிட்டே இருக்கும்போது டச் பண்ண வந்தார், கீழே கை கொடுக்க வந்தார். அப்போ நான் கை கொடுக்க அதிகம் தொடாதீங்க என்ன அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் ஆல்டருக்குள்ள இருக்கேன். ஏன்னா மூலஸ்தானத்துலேருந்து வெளியே வந்திருக்கேன். வெளியே திருப்பி நான் பகவானுக்கு ஏதோ ஒரு கிச்சன்ல இருந்து எடுத்துன்னு போறதுக்காக வந்தேன். அந்த இடத்துல கை கொடுக்க வந்தாரு. கை தொடாதீங்க அப்படின்னா, என்னங்க நீங்க பகவத்கீதை கிளாஸ்லாம் எடுக்கிறீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் எல்லாரையும் ஒண்ணு போல பாக்குறேன், நீங்க கையை கொடுத்தா வேணான்றீங்களேன்னு. அப்புறம் நான் சொன்னேன், இதை முடிச்சுட்டு நான் பக்தி சேவா முடிச்சு பேசுறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட பேசினேன். ஏன்னா நான் பண்றது ஆல்டருக்குள்ளார பகவானுக்கு நான் பிரசாதம் கொடுக்கணும். அவரை தொட்டு நான் இது பண்ணாலும் நான் சுத்தமா இருக்கணும். நான் சுத்தமா இருந்தாதான் பகவானுக்கு செய்ய முடியும். அதனால நான் அந்த மாதிரி இருக்கிறேன்.
நீங்க அதை இப்போ வந்து கட்டி பிடிச்சிங்க, தொடுங்க, என்ன வேணா பேசலாம், என்ன வேணா செய்யலாம், அது அப்புறம் விஷயம். அது அது நம்ம பௌதிகம், அது நம்ம வெளியே வந்துட்டோம் நாம, இல்லைங்களா? அது சில பேருக்கு புரியாது. சில பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாழ்க்கையாவே கொண்டு போயிடுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையாவே வச்சுப்பாங்க. அந்த சாமி கிட்ட இல்லாத டைம் கூட சரி, கிட்ட வராதீங்க, தள்ளி நில்லுங்க, பக்கத்துல வராதீங்க, இப்படி இப்படின்னு சொல்றது. சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாவகரமான செயல். நம்ம ஒரு ஆல்டர் சேவால ஒரு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம யாரும் டச் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அது உண்மைதான். இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா குழந்தைக்கு தெரியாது, அது யூரின் போகும், திடீர்னு மோஷன் போகும், திடீர்னு இது பண்ணும், அது பண்ணா, அதனால தொடக்கூடாது, குழந்தைய தொடக்கூடாது, யாரையுமே தொட்டு பேசக்கூடாது. அது ஆல்டருக்குள்ள சர்வீஸ் பண்ணும்போது, அது ஆல்டர் விட்டு வெளியே போய் நம்ம சேவா முடிச்சு வெளியே போனா நம்ம பேசிக்கலாம், என்ன பண்ணா இதை பண்ணிக்கலாம். சோ இது வந்து பிராமண குவாலிட்டி. சேவை அதை தொட்டு பேசாம பண்றது பிராமண குவாலிட்டி. அது எங்க பக்தியில இருக்கும் போதுதான். பக்தி இல்லாத போது பகவான் கிட்ட இருந்து வெளியே வந்த பிறகு நார்மலா இருக்கும். ஆனா இதே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க, லைஃப் ஃபுல்லா கண்டினியூ பண்ணுவாங்க. அது மகா பாவம். இது வேதம் சொல்லுது. எல்லாரையும் ஒண்ணு போலதான் பார்க்கணும். நாயை தின்பவனும் சரி, நாயா இருந்தாலும் சரி, மானா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே ஒண்ணு போல சமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது வேதம். மன கட்டுப்பாடு, காற்றின் ஜீவன். இந்த பார்த்து 2 விதமான போட்டோஸ் இருக்கு. அதாவது கட்டுக்கடங்காத மனம் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு விளக்கு வச்சு ஓப்பன்லாம் இருக்கும்போது என்ன ஆகும், காற்று அலைபாயும் போது அது கையாமைன்னு சுத்தம், எரியும், சில நேரம் ஆஃப் ஆயிடும், சில கச்சாமச்சுன்னு சுத்தம். ஆனா ஒரு இந்த கண்ணாடி குடுவையில வச்சு வைக்கும் போது பாத்தீங்கன்னா அது எப்படி எவ்வளவு சாந்தமா, எவ்வளவு அழகா ஒரு தியான நிலைமையில இருக்கு பாருங்க. சோ அந்த மாதிரி மனதை வந்து கண்ட்ரோலோட நம்ம வச்சுக்கணும். மனதை கண்ட்ரோல் இல்லைன்னா இந்த மாதிரிதான் அலைபாயும். அது ஒரு சயின்ஸ் கூட நான் ஒரு ஆர்டிகல் படித்தேன். அது எப்படின்னா ஒரு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன் அந்த ஆர்டிகல். அதில் என்ன படிச்சுருந்தீங்கன்னா, இப்போ நம்ம மனசு மாதிரி ஸ்பீடாக போகிறது எதுவுமே கிடையாது உலகத்தில், எந்த இதுவுமே கிடையாது. இப்போ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்புறம் இன்னும் ஒரு பெரிய பெரிய கம்ப்யூட்டர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு அதாவது ஒரு நொடியை 1000 ஆக்கி அந்த 1000த்துல 1.5ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த டைமிங்குள்ளார 1000 2000 பிம்பங்கள் வந்து பாஸ் ஆகுமா அந்த கம்ப்யூட்டர். எனக்கு அந்த நாலேஜ் பத்தி தெரியல, ஒரு அளவு தான் படிச்சேன். அது அவ்வளோ ஃபாஸ்டா இருக்குமா இப்ப சூப்பர் கம்ப்யூட்டர். அதை விடங்க பல லட்சம் மடங்கு அதிகமாக போகும் நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய மனம். அதை விட பல லட்சம் ஸ்பீட்ல போகும் நம்ம மனம். நம்ம இங்க உட்காந்துட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருப்போம், அமெரிக்கா பத்தி நினைப்போம். திடீர்னு நம்ம பையன் துபாயில இருப்பான், அவன் என்ன பண்றாங்க, என்ன பண்ணிடுவான், திடீர்னு அவ்வளவு ஃபாஸ்டா மூவ் ஆகும். கம்ப்யூட்டரோட கோடிக்கணக்கான லைன்ல நம்ம மனம் போகும். ஆனா அந்த மனதை கண்ட்ரோல் பண்றான் பாத்தீங்களா, அவன் தான் கர்மயோகி. அப்ப அதை கண்ட்ரோல் பண்றது யாரு? பகவானுக்கிட்ட நண்பனாக இருக்கணும், உறவினரா இருக்கணும், தாய் தந்தையா இருக்கணும், மனைவியா எடுத்துக்கலாம், கணவனா எடுத்துக்கலாம், பிள்ளையா எடுத்துக்கலாம், சகோதரனா எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பகவானுக்கு பகவான உறவு கொண்டாடலாம். அவர் ரெடியா இருக்கிறார், இல்லைங்களா? மனதை நண்பனாக்க கொள்ள வேண்டும்னா எப்படி? அகர்ம வழியில் நம்ம போகணும். இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு நேர நிர்வாகம், அது இது வந்து ஒரு 4 போட்டு பிரிச்சிருக்கிறாங்க. இது கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ராக்ல போகும்போது கொஞ்சம் விளக்கமா சொல்ற மாதிரி. நெருக்கடி, அதாவது தலைமைத்துவம், ஏமாற்றம், வீண். இந்த 4 செயல்பாடும் வந்து என்னன்றது ஒண்ணா விளக்கமா படிப்போம். அவசிய வலையில் சிக்காதீர்கள். இது பெரும்பாலுமே வந்து நெருக்கடி, மருத்துவ அவசரங்கள், கடைசி நேர வேலைகள், இது மன அழுத்தத்தை கண்டிப்பா கொடுக்கும். நெருக்கடின்னும் போது நமக்கு மன அழுத்தம் கொடுக்கும். இப்போ ஏதாவது ஒரு சேவா பண்ணணும், இப்போ நான் பகவானுக்கு 2 மணி நேரத்துல நான் பகவானுக்கு 2 விகத்துக்கு அலங்காரம் பண்ண எனக்கு ஒரு நெருக்கடி தான். எனக்கு அந்த 2 மணி நேரத்துல நான் ஒரு ஆளு நான் பண்ணி ஆகணும், எனக்கு ஹெல்பிங் யாருமே கிடையாது, நான் பாட்டு பண்ணி ஆகணும். அப்ப நெருக்கடி எனக்கு மன அழுத்தம் கொடுக்க தான் செய்யும். அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு முன்னாடி பகவானுக்கு என்னென்ன தேவையோ ஒரு நாள் முன்னாடியே அந்த பொருள்லாம் எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம 1 மணி நேரத்திலேயே முடிச்சிடலாம் அதில். அப்ப நம்ம ஹாப்பி. ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் இந்த ஐடியா கொடுக்குறேன். இது மாதிரி நெருக்கடி இல்லாம நாம கொண்டும் போனோம்னா, நாம அந்த மன அழுத்தத்தை இல்லாம கொண்டும் போனோம்னா நாம கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே நம்ம ரெடியா இருக்கணும், இல்லைங்களா? மருத்துவ அவசரங்கள் அதே மாதிரி. இப்போ மருத்துவ அவசரங்களும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு நோய் வாய்ப்படும், திடீர்னு வரும். ஏன் அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம சுதாரிச்சுக்கணும். எல்லாரும் நோய் வாய்ப்பட்டு தான் இறப்போம், நோய் வாய்ப்படாம யாரும் இறக்க போறது கிடையாது, இல்லைங்களா? ஏதாவது வகையில நோய் வாய்ப்படுவோம். அந்த நோயை எக்ஸ்ட்ரா ஒண்ணு வராம அந்த நோயிலிருந்து எப்படி நாம காப்பாத்திக்க முடியும், நம்மள அதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரிபக்தி தான். ஹரிபக்தியோட இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியும், இல்லைங்களா? கடைசி நேர வேலைகளை என்னைக்குமே வேலையை அதாவது நேரம் தள்ளி போடக்கூடாது, காலதாமம் பண்ணக்கூடாது. அந்தந்த நேரத்துக்கு கரெக்டா அந்த நேரத்துல அந்த வேலையை முடிச்சிடணும். அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா நமக்கு சிக்கல் தான், மன அழுத்தம் தான் வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஏமாற்றம், தேவையற்ற போன் கால்கள், குறுக்கீடுகள்,
தேவையில்லாத விஷயங்கள். இது ஃபோன் கால்னு இப்போ உள்ள சுச்சுவேஷனால சொல்றது. தேவையில்லாத விஷயங்கள் திங்க் பண்ணக்கூடாது, தேவையில்லாத அலைபேசியை பேசக்கூடாது, தேவையில்லாத டிவியை பார்க்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களே நெட்ல போய் உட்காந்து எதுவும் பார்த்துட்டு கூடாது. முக்கியமா டிவி பார்க்கறது அறவே நிறுத்துங்க. நியூஸ் பேப்பரை பார்க்கறது அறவே நிறுத்துங்க. என்னங்க இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, லோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க சொல்லியா எது ஆக போகுது? ஒன்னும் ஆக போகுது கிடையாது. அந்த நேரத்தை பகவானுக்கு பக்தி கொடுங்களேன். அந்த நேரத்தை பகவானுக்கு பக்தி கொடுங்களேன். அதோட 100 மடங்கு மெசேஜ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும் உங்களுக்கு, இல்லைங்களா? இப்போ ஒரு புக்கு பேப்பர் நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்களா, 1008 கொலைகள் வரும், 1008 இது ஆட்டோமேட்டிக்கா உங்க எண்ணம் போயிடும் அங்க. இதை பத்திலாம் நீங்க இப்ப படிச்சவங்க சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. 3வது அத்தியாயத்துல 3வது லெவல்ல வரும்போது தான் அதை பத்தி எல்லாம் படிக்க முடியும். ஏன்னா 3வது லெவல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பக்தி ரசாமரம் சேர்ந்து அந்த கிளாஸ்ல நிறைய நாம எடுத்துருக்கிறோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு, அப்படியே அது ஏகப்பட்ட இருக்கு. அதுக்கு ஒரு புக்கே இருக்கு, அந்த புக்கே இருக்கு, குணங்களை பத்தி புக்கே இருக்கு. நாம என்ன நினைக்கிறோமோ அது 1000 மடங்கு நம்மள செயலை தூண்டி விடும். ஒரு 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 சீரியல்ல பாத்தீங்கன்னா, டிவி சீரியல்ல பாத்தீங்கன்னா ஒரு மாமியாரும் மருமகளும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அந்த சண்டையை பத்தி எப்ப பார்த்தாலும் அதே சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அது அப்படியே சேவ் ஆயிட்டே, ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆகாம நமக்குள்ளேயே சேவ் ஆயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம குணம் வந்து நல்ல குணமா அந்த பகவானுக்கு சேவை பண்ணிட்டு அப்பதான் உள்ள வந்துருப்போம். டிவியை பார்த்தா இது மாதிரி போயிருக்குமா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் நம்ம நல்ல குணம் போயிடும், கெட்ட குணம் உள்ள வந்துடும். அப்போ எந்த இடத்துல வரும் அந்த ரிப்பீட்டை வெளியே வரும்னு பாத்தீங்கன்னா, நாம ஏதோ பிரச்சனையில் இருக்கும்போது, யாரையா திட்டும் போது, கொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த செயல்பாடு வந்துடும். ஸோ அதெல்லாம் தேவையில்லாத அவாய்ட் பண்ணணும். நியூஸ் பேப்பர் பார்க்கறது, தேவையில்லாம டிவி பாருறது, இது எல்லாமே நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணிடணும், இல்லைங்களா? அழிவு பாதை பார்த்தீங்கன்னா, அதிகம் தூக்கம், அதிகம் தூங்குறவனும் சரி, குறைவா தூங்குறவனும் சரி, கண்டிப்பா வந்து லைஃப்ல ரொம்ப பிரச்சனை தான் இருக்கு. வீண் அரட்டைகள், தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது, தள்ளி போறது, இதெல்லாம் விளைவு என்ன பண்ணுங்க, வாழ்க்கையில் தோல்விதான், சோம்பல் தான் வரும். சோம்பல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தமஸ்ல போறோம், பைத்தியக்கார குணத்துல போய் சேர்த்து விட்டுறோம் நம்மள. அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எதுவுமே தள்ளி போடாது. உடனே நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்கு டக்குன்னு எழுதணும். இதெல்லாம் அழிவு பாதைக்கான வெற்றியாளர்களின் களம் என்னென்ன? அதாவது செய்ய வேண்டியவை ஆன்மீக பயிற்சிகள், ஜபம், கீதை படித்தல், பகவானை பத்தி படிக்கிறது, பகவான் ஹரிநாமத்தை பேசுறது, சொல்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேச பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே எல்லா விஷயத்தையும் ரெடியா இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயமும் முன்னாடி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஒரு நாளைக்கு என்ன நடக்கணுன்றது இன்னைக்கே நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம், இல்லைங்களா? இது வந்து ஆன்மீக பயிற்சிகள்ல வர்றது. இது உடற்பயிற்சி மற்றும் திட்டமிடல். அதாவது உடற்பயிற்சின்னு சொல்லும் போது உட்காந்துட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், தண்டால் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து ஹரிநாமத்தை சொன்னாவே போதும், மூச்சு பயிற்சி பண்ணாவே அதாவது நீங்க ஹரிநாமம் சொல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் ரொம்ப அழகா நீங்க செக் பண்ணிட்டு பார்க்கலாம். நீங்க செக் பண்ணிட்டு பார்க்கலாம், இல்லைங்களா? உறவை மேம்படுத்தல, இது நெருக்கடிகளை குறைக்கும், வாழ்க்கையில் உள்ள உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த 4 விதமான செயல்பாடு. சரி, 29 பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिरुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பாத்தீங்கன்னா, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்கள் தேவர்களையும் கட்டுப்படுத்தவன் என்றும், எல்லா உயிர்களையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்தும், என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். இந்த இதை ரொம்ப அழகான இடத்த சொல்லியிருக்கிறார். இதுல வந்து மோகம் இல்லாம பகவான் லோகத்துக்கு போனோம்னா மோகம் இல்லாம இருக்கணும், முக்கியமா அதான் சொல்றாரு. அது எல்லா யாகங்கள் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும். யாகங்கள் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, நம்ம எந்த யாகங்கள்னா நம்ம இது 3வது அத்தியாயத்துல படிச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம பிராமணா போந்திருக்கோம், சத்தியனா அதெல்லாம் நம்மளுடைய யாகங்கள். அது அந்த தவங்கள்னா நம்மளுடைய செயல், நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய கட்டுப்பாடு, நம்மளுடைய கடமை, அது தவங்கள். இறுதி அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாளையும் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துணர்ந்து கண்டிப்பாக விடுபட்டு அமைதி அடைகிறான். இப்ப தேவர்களை வணங்குறவும் சரி, இப்ப தேவர்கள் நம்ம நினைக்கிறோம், அது 4வது அத்தியாயத்திலே நேற்று அத்தியாயத்தை இதை பத்தி விளக்கி இருக்கணும். நம்ம 2வது லெவலுக்கு வரும்போது இதை பத்தி விளக்கலாம். இப்ப நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கம் சொல்லலாம் தேவர்களை பத்தி. நமக்குள்ள இங்க கட்டுப்பாடு என்னன்றதை சொல்ல வரேன். இப்ப நம்மளுடைய லைஃப் வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறது, உலக இதுல சொல்லுதுன்னா 65 வயசு, 60ல இருந்து 65 வயசு நம்மளுடைய ஆயுள்னு சொல்லுது. இப்போ
முதல்ல 120 தான், கலி காலத்துல 120 தான் சொல்லியிருக்குது, வேதம் சொல்லுது. ஆனா இப்ப நம்ம 65 வயசுல கொஞ்சம் இன்னும் குறையும், குறைஞ்சிட்டே வரும். கலிகாலம் ஆக ஆக இன்னும் குறைஞ்சிட்டே வரும். சரி, அதுக்குள்ள போக வேண்டாம். சரி, இப்ப நாம வந்து 65 வயசு நம்மளுடைய லைஃப் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு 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 நாயை எடுத்து நம்ம வீட்டுல வளர்க்குற நாய்களை பாத்தீங்கன்னா 15 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம், ஹையஸ்ட் 15 வருஷம் அப்படின்னு சொல்லப்படுது. பூனைகளை எடுத்தீங்கன்னா 5 வருஷம், 3 வருஷம். அதே மாதிரி அது அந்தந்த விலங்குக்கு ஏத்த மாதிரி லைஃப் குறைஞ்சிட்டே வருது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா விட்டல் பூச்சி காலையில பிறந்து சாயங்காலம் இறந்துரும் இல்லையா? அது வந்து 2-3 நாள் முன்னாடி அது இதாயிடும். ஆனா அது வந்து பறக்க ஆரம்பிச்சு உடனே சாயங்காலம் இறக்குறது விட்டல் பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? விட்டல் பூச்சி அதோட லைஃப் பாத்தீங்கன்னா, ஆனா வந்து அதுல வந்து ஒரு சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த விட்டல் பூச்சி வந்து ஒரு செகண்ட், இந்த ஒரு செகண்டுக்கு அதோட உடல் மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே வரும். உடல் மாற்றிக்கிட்டோம். அது காலையில வெளியே வருதுன்னு வச்சுங்களேன், ரெக்கை இல்லாம தான் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் அந்த ரெக்கை வளர்ந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு ஒரு டெலிஸ்கோப் மூலியமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது எப்படி வளருது, என்ன மாதிரி பண்றதுன்னு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துல அந்த ரெக்கை வளர்ந்து அது பறக்க ஆரம்பிச்சிடுது. அப்ப பாத்தீங்கன்னா அது முதிர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. நம்ம வயசான தோற்றம் எவ்வளவு 40 வருஷம் 50 வருஷம் ஆனப்போ நம்ம வயசாகுதுங்களா, அது மாதிரி அதுக்கு 1 மணி நேரம் அது 10 வருஷம் போயிட்டே இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் பாருங்க நமக்கு. அது அந்த 1 மணி நேரம் அதுக்கு வந்து 120 வருடங்கள் சொல்லப்படுது வேதம். நமக்கு வந்து 120 வருஷம் நமக்கு வந்து ஒரு வாழ்க்கை, நம்ம ஒரு வாழ்நாள் சொல்றோம், நம்மளுடைய ஃபுல் லைஃப் சொல்றோம். அதே மாதிரி அந்த விட்டல் பூச்சிக்கு 120 வருஷம், ஆனா அதோட வாழ்நாள். அதே மாதிரிதான் தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, நாம இருக்கிறது வந்து 120 வருஷம்னா அவங்களுக்கும் 120 வருஷம் தான் அவங்களுக்கும் லைஃப். ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு செகண்ட், நம்மளுடைய ஒரு செகண்ட் தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்நாள். இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். நம்மளுடைய செகண்ட் சொல்றேன்ல, ஒரு சிட்டிக்கு போறோம்ல, அந்த சிட்டிக்கு டைம் தான் தேவரோட லைஃப். நம்ம லைஃப் வந்து நம்ம அப்போனா அவங்க லைஃப் எவ்வளவுன்னு பாருங்க. அப்ப எவ்வளவு அவங்க இதா இருப்பாங்க பாருங்க. சோ அவங்களையும் கட்டுப்படுத்துறாரு பகவான். தேவர்களையும் கட்டுப்படுத்தவன் என்றும் எல்லா உயிர்களையும் உற்ற நண்பன் என்றும். பகவான் வந்து உற்ற நண்பர். அவர் தேவர்களையும் கண்ட்ரோல் பண்ணவர். யாரு? எல்லா தேவர்களுமே. ஐயன் சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே தேவர்கள் தான். எல்லாரும் கட்டுப்பட்டவர் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். அவர் தான் எல்லாரையும் கட்டுப்படுத்துபவர். அவர் தான் ஆதி அந்தம். இதை பத்தி தான் விளக்கமா இன்னும் பக்தி யோகத்துல 12வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. எல்லா ஜடத்திலிருந்து விடுபட்டு இருக்க முடியும். அமைதிக்கான சூத்திரம் வந்து 29 என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாரம், அதாவது பகவான் கிருஷ்ணன் அனைத்து இன்பங்களையும் அனுபவிப்பவர். நம்ம நினைக்கிறோம் நம்ம எல்லாமே அனுபவிக்கணும். இந்த வீடு எதுக்காக வீடு கட்டுறோம்? நல்லா வீட்டுல நல்லா 4 ரூம்ல ஏசியை போட்டு நல்லா பெட் எல்லாம் போட்டு நல்லா அழகா சுகமா ஆஃபீஸ் போயிட்டு வந்து இது ரொம்ப ரிலாக்ஸா உட்கார படுக்க ஒரு சோஃபா செட் வேணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? இதெல்லாம் அனுபவிக்கிறது நம்ம பாக்குறோம். ஆனா இது எல்லாமே வந்து மாய. இதெல்லாம் மாய. இந்த உடல் சுகத்துக்காக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா உள்ள இருக்கிற ஆத்மாக்கு அது கிடையாது. உள்ள இருக்கிற ஆத்மாக்கு என்ன பகவான் தான் நினைக்கும். 24 மணி நேரம் பகவானை பத்தி. ஏன்னா பகவானுடைய அம்சம் அது, பகவானுடைய பிம்பம் அது. உடல் வந்துதான் பகவானுடைய, அதுவும் உடலோட தான், பகவானும் அதுவும் தான். ஆனா இது மாயம். இந்த மாயத்துல நம்ம இருக்கவே கூடாது. பகவானை நினைக்கணும். இது எல்லாமே அனுபவிப்பால் யாரு? பகவான் தான். இதுக்கு உரிமையாளர் யாரு? பகவான் தான். இது நண்பர் யாரு? பகவான் தான். நமக்கு உண்மையான நண்பர் யாரு? பகவான் தான். ஏன்னா அவருடைய பிம்பம் இல்லையா நாம எல்லாமே, அவருடைய நிழல் இல்லையா நம்ம எல்லாருமே, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. கர்ம வினைகள் புரிந்து கொள்ளுதல். கர்ம வினைகள் நேற்று நம்ம படிச்சோம் இல்லைங்களா? 3வது அத்தியாயத்திலேயே படிச்சோம். கர்மயுகத்திலேயே. அதாவது அகர்ம பணியில நம்ம போனா விடுதலை. இப்போ இதுல ரொம்ப அழகா தெரியுது. இதுல கேள்வி கேட்கணும் அவசியமே ஒரு உங்களுக்கே பதில் தெரிஞ்சிடும் பாருங்க. நம்ம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி நமக்கு வினை கிடைக்குது இல்லைங்களா? இப்போ இரும்பு விலங்கு பாவம் தான் சேரும். இது வந்து கர்மா. இது வந்து கர்மகாண்டத்துல வர்றது. எது? இந்த கோல்டு புண்ணியம். கர்மகாண்டத்துல என்ன வரும்? நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம். 2 யோகமே நல்ல யோகம் தான். சகாம கர்மயோகமும் சரி, நிஷ்காம கர்மயோகத்தும் 2மே நல்லதுதான், நல்ல யோகம் தான். ஆனா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் தான் கிடைக்கும். திரும்பவும் நம்ம என்ன கிடைக்கும்? விலங்கு தான். அது திரும்ப விலங்கு தான். அங்க போனது திரும்ப நம்ம இங்கதான் பிறந்தாகணும். ஆனா இது பாவம் செய்யும் போது, விகரமால செய்யும் போது இதுவும் செயல் தான் போடுவோம், நரகம் தான் போறோம். இது ரொம்ப அனுபவிக்க வேண்டியிருக்கும். திரும்பவும் இந்த இடத்துல புண்ணியம் செஞ்சுட்டு இந்த தங்க விலங்குல போட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து கர்மா செய்யும் போது, கர்மகாண்டத்துல செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து திரும்ப நல்ல உடல் கிடைக்கும். நாளைக்கு பார்ப்போம் அதை பத்தி ரொம்ப அழகா நாளைக்கு பார்க்கலாம். அப்போ அகரமால செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு லைஃப்ல வந்து விடுதலை கிடைக்குது. அப்ப நல்ல கர்மா உங்களை எந்த உலகத்தையும் மீண்டும் பிறக்க வைக்கும். கிருஷ்ணருக்கே சேவை செய்யுங்கள், அகரமாக உங்களை விடுவிக்கும். ஹரே கிருஷ்ணா. உணவு மற்றும் ஆன்மீகம். இதுல வந்து 3வது அத்தியாயத்துல இதை பத்தி கொஞ்சம் விரிவா படிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் விரிவா நம்ம போக போக ஒரு இடத்துலயும் சொல்லுவாங்க. 12வது அத்தியாயத்திலும் பகவான் ரொம்ப அழகா அதை சொல்ல வர்றார்.
அது வந்து பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் அது. அது ரொம்ப அழகா சொல்றார். இதுல என்ன சொல்றாருன்னா, திருடன் இஸ் பக்தன், அதாவது இறைவனுக்கு நன்றி சொல்லாமல் உண்பது திருடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. நேற்று உள்ள ஸ்லோகத்துல 12வது ஸ்லோகத்துல இல்லைங்களா, அது 3வது அத்தியாயத்துல சொல்லப்படுது. இது எதுக்கு நாம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நாம என்ன சொன்னோம் அன்னைக்கு சொல்லும் போது, ஒரு வெண்டைக்காய் செடியை ஒரு வெண்டைக்காய் பறிக்கும் போது பாத்தீங்கன்னா, அந்த வெண்டைக்காவுக்கும் உள்ள எது இருக்கு, உடல் தான் மாறி இருக்க தவிர உள்ள இருக்கிற ஆத்மா வந்து ஒண்ணுதான். நமக்குள்ள இருக்க ஆத்மா தான் அங்கேயும் இருக்கு. அதுக்கும் உணர்வு இருக்கு, அதுக்கும் மனம் இருக்கு, அதுக்கும் புத்தி இருக்கு, அதுக்கும் அகங்காரம் இருக்கு. ஆனா வெளிப்படுத்த முடியாது, அது உள்ளுக்குள்ள இருக்காது. இதுதான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. சோ இப்ப நாம வந்து இப்போ பகவானுக்கு நாம அர்ப்பணம் பண்ணும்போது, பகவானுக்கு நாம நன்றி தெரிவிச்சு பகவானுக்கு கொடுக்கும்போது, அந்த செடிக்கு அது கொடுக்குற பாவத்தை, அது நம்ம வர பாவத்தை பகவான் ஏத்துக்கிறார். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நாம பகவானுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த நன்றி அவருக்கு அந்த அந்த செடிக்கு போயிடும், அந்த செடியை உருவாக்கின உழவனுக்கு போயிடும், அந்த தானியத்தை சேல்ஸ் பண்றவனுக்கு போயிடும். இதெல்லாம் யார் யாரு ரெடி பண்ணாங்களோ, சமைச்சாங்களோ அவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே இந்த கிரெடிட் போய் சேரும். இந்த கிரெடிட் போய் அவங்களுக்கு தான் போய் சேரும். நீங்க என்னது இத பகவானுக்கு நீங்க ஆஃபர் பண்ணும்போது. அப்படி இல்லாம நீங்க சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு உழவனோட விவசாயத்தோட நிலத்துல உழைக்கிற அந்த தானியத்தை திருடி சாப்பிடுறோம் நம்ம. அவங்க நன்றி சொல்றது கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து பகவானுக்கு ஒரு பிரசாதம் வந்த பிறகு கூட டேபிள்ல உட்காந்து நம்ம பிளேட் சாப்பிடும் போது கூட சரி, பகவானுக்கு நன்றி சொல்றோம் பாத்தீங்களா, நன்றி சொல்லும் போது இதை சமைச்சவங்களுக்கு நன்றி, இத வந்து உழவனுக்கு உழுது கொடுத்தானே அவனுக்கு நன்றி, இதெல்லாம் இந்த தானியம் கிடைக்கிறதுக்காக யாரெல்லாம் பாடுபட்டாலும் அவங்க எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இதுதான் கோடி புண்ணியம். ஒரு முறை நம்ம சொல்லணும். அது தண்ணி குடிக்கும் போதும் சரி, இது எல்லாமே அது எதுக்கு சொன்னா பக்தி, நன்றி சொல்றது. அப்படி இல்லாம சொல்றது வந்து என்னன்னா திருடத்துக்கு சமம். பாவத்தை நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா. பிரசாதம், இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவை ஏற்பது பாவங்களை கரைக்கும். உங்களால நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல நாள் வரும், உங்க எல்லாருக்குமே நல்ல நாள் வரும். பிறந்த நாள் வரும் இல்லைங்களா, காலேஜ்ல படிச்ச நாள் வரும், ஒரு டிகிரி படிச்ச நாள் வரும், திருமண நாள் வரும், எவ்வளவு நல்ல நாள் வரும் உங்களுக்கு லைஃப்ல. அந்த நல்ல நாள்ல உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிலோ அரிசி வாங்கி நல்லா பொங்கி, நல்லா சக்கரை பொங்கலோ, ஏதோ ஒரு ஸ்வீட்டு, ஏதோ ஒரு புலால், ஏதோ ஒண்ணு பண்ணி, வெங்காய பூண்டு இல்லாம பண்ணி கொண்டு போய் கோவில்ல உட்காந்துக்கிட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை வர பக்தர்களுக்கு கொடுங்களேன். அது பிரசாதம், மகா பிரசாதம். அந்த பிரசாதத்தை சாப்பிட சாப்பிட மக்களுங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ரஜோ குணம், தமோ குணம், எல்லா குணமும் அவங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரசாதத்தை கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்க்கும்போது பிரசாதம் சாப்பிட சாப்பிட அவங்க என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு மைண்டு மாற ஆரம்பிக்கும் இல்லைங்களா. அதனால பகவானுக்கு நீங்க மட்டும் பிரசாதம் சாப்பிடக்கூடாது, அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். நாம மட்டும் சாப்பிட்றது அது பாவம், அது தப்பு. பிரசாதம்னாவே எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். இப்ப நம்ம வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா, நம்ம பிரசாதம் வச்சு நம்ம சமையல் பண்ணி நான் 3 பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுதான் ரொம்ப ரொம்ப அதி உத்தமம். அதையும் நீங்க இப்ப ஃபாலோ பண்ணணும். இது வெறும் உணவு முறை அல்ல, இது கருணை மற்றும் நன்றி உணர்வு. இது எல்லாருக்கும் நாம வந்து கொடுக்குற உணவுனால எல்லாருக்கும் நம்ம புண்ணியம் கிடைக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபிக்கிறதுனால நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் பார்த்துன்னு வரோம் இல்லைங்களா. இப்போ கர்ம யோகியின் பாதைகள் பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றதுனால சரியான மனநிலை நமக்கு கிடைக்கும். இதை பத்தி நாம 12வது அத்தியாயத்துல அன்னைக்கு வந்து ஸ்லோகம் கம்மி, அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பத்தி சொல்லும் போது காலையில பிரம்ம முகத்துல ஏன் நாம வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லணும், மதியானம் ஏன் சொல்லணும், சாயங்காலம் ஏன் சொல்லணும் அப்படின்றத ஒரு கணக்கு இருக்கு. அது வந்து நான் அந்த ஸ்லைடு வந்து நான் பண்றேன். அது வந்து 12ஆம் தேதி 12வது அத்தியாயத்துல அன்னைக்கு ஸ்லைடு கம்மி, 20 ஸ்லைடு தான் வரும், 20 ஸ்லோகம் தான் வரும். அன்னைக்கு ஷார்ட்டா இருக்கும். அதனால ஒரு 10 நிமிஷம் அந்த கிளாஸ் போகும். ரொம்ப அற்புதமானது. ஏன் சொல்ல போறோம் அப்படின்றது அது வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல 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 நம்ம சரியான மனநிலை நம்ம கொண்டு போவோம், சரியான பாதை கொண்டு போவோம், சமநோக்கு பார்க்கும், எல்லாரும் ஒண்ணு போல அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நேரத்தை விரயம் பண்ண மாட்டோம். இந்த நேரத்தை விரயம் பண்ணக்கூடாது, இந்த நேரத்தை செய்யக்கூடாது அப்படின்னா இதுக்கு என்ன, இதெல்லாம் காரணம் என்னென்ன, இது ஃபார்முலா என்ன, அமைதி, சாந்தம், நமக்கு சாந்தி கிடைக்குது நமக்கு அதனால இல்லைங்களா. இன்னொன்னு சொல்லுவாங்க மனதுக்கு, அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, மனதை கட்டுப்பட அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, மனதை கண்ட்ரோல் பண்ணா என்ன நடக்கும் அது வேணும், அப்படிலாம் கிடையாது. இன்னொன்று, அதாவது மனசு வந்து என்னைக்குமே வந்து குரங்கு மாதிரி இருந்து அங்கங்க தாவிடுவோம். சீக்கிரமா மனசை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியவே முடியாது. அதை பயிற்சி பண்ணாதான். அது நாளைக்கு உள்ள அத்தியாயத்துல விரிவா படிக்கும்போது அதை பத்தி விரிவா படிப்போம்.
மனசை பத்தி அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு அது நாளைக்கு ரொம்ப விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதாவது சரியான மனநிலை, சமநோக்கு, நேர நிர்வாகம், அமைதி சூசரம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பஞ்சதந்திர மந்திரம் சொல்லிட்டு நாம ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. हरे कृष्णा माता जी प्रभु. कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा. தப்பா இருந்தா மன்னிச்சுடுங்க. இல்ல அவ மன்னிக்கலாம், அது பாட்டு வந்துடும். அதை கண்டிப்பா. ஓகே, இது எல்லாருமே இந்த இதை எல்லாருமே படிக்கலாம். முயற்சி பண்ணுங்க, எல்லாரும் படிக்க முயற்சி பண்ணுங்களேன். ஏன்னா இது ஜபம் பண்றது முன்னாடி இந்த 5 பஞ்சதந்திர மந்திரம் நம்ம சொல்லணும். இந்த மகா மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த 5 பேரும் நம்ம சொல்லணும். நான் ஏற்கனவே நித்யானந்தர், பகவான் நித்யானந்தர் பத்தி, மகாபிரபு பத்தி சொல்லியிருக்கிறேன். நித்யானந்தர் பத்தி சொல்றேன். அதே மாதிரி கதாதாரர், சிவாசர், அதே மாதிரி அத்வைதர், இவங்க 4 பேரையும் நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு சொல்லிட்டே வரேன். இன்னைக்கு நம்ம இது ஏற்கனவே நேத்தோ முந்தா நாளும் இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நம்ம பகவான் சைத்தன்யரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை இந்த ஸ்லோகம், இந்த இதை நம்ம எல்லாருமே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் பயிற்சி கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்களேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. எல்லாரும் சொல்லுங்க, இருக்கிற எல்லாரும் சொல்லுங்க, முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண श्री சைத்தன்ய कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாரா இருந்தாலும் சரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யன் ஸ்டார்ட் பண்ணும். அது ஏன்னா இந்த ஜெய் பத்திங்களா, இதை முக்கியமா சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பகவானுக்கு ஜெய் சொல்றதுதான் இது. ஹரே கிருஷ்ணா. சரி, இது நம்ம பஞ்சதந்திர மந்திரம். ஏன்னா இது நாம நிறைய பேர் மகா மந்திரம் சொல்லும் போது அதுக்கு நிறைய ஃபார்முலாலாம் இருக்கு. அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண மாட்டோம் சில நேரத்துல ஆரம்பத்துல. அதனால நாம தவறுகள் செய்வோம். நாம அதே மகா மந்திரம் சொல்லும் போது கூட சரி. அப்போ அந்த மந்திரம், வேத மந்திரம் சொல்லும் போது இது காயத்ரி மந்திரத்தோட மேன்மையான மந்திரங்கள். இது நான் சொல்லல, 12 புராணத்திலையும் சொல்லப்பட்டது. அதாவது 4 வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, 18 புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பா 12 புராணத்துல நான் விளக்கமே கொடுப்பேன். இது ஒரு காயத்ரி மந்திரம். இது சொல்ல போனா இது ஒரு காயத்ரி மந்திரம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். அதனால இது தீட்சை வாங்குறதுதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே சொல்லலாம். இந்த 16 மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். இது ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரி நம்ம எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லுங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே. கிருஷ்ண ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹர ஹரே ஹரே ஹரே. ஹரே ஹரே ராம राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா எல்லாரும் படிச்சோம். அதாவது இதுல ஏதாவது டவுட் வந்தோட கேட்கலாம். இருங்க, நான் முதல்ல வீடியோ ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். பிரபுஜி இது எண்டிங் பிரேயர் சொல்லிருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.